வாழ்க்கை இன்னும் அழகாக மாறும் என்பதில் நம்பிக்கை வை. சில நேரங்களில் கடந்த காலத்தில் உனக்கு துன்பம் தந்த நினைவுகள் மனதில் வரலாம். அவை உன்னை தளர வைக்கல்ல, வலிமையாக்கத்தான் வந்தவை. அந்த அனுபவங்களில் இருந்து நல்லதை மட்டும் எடுத்துக்கொள். அது உன் பாதையை ஒளிரச் செய்யும் ஒளியாக இருக்கும். இன்றைய உலகத்தில் போலியான பாசம் அதிகமாக தோன்றலாம், ஆனால் உண்மையான அன்பு இன்னும் உன் இதயத்தில் தான் இருக்கிறது. அதை உணர்ந்தால் எந்த சோதனையும் சிறியதாக மாறிவிடும். வாழ்க்கை ஒரு அருமையான வரம். அதனை சுமையாக அல்ல, ஆசீர்வாதமாக பார்க்க கற்றுக்கொள். உயிர் உள்ளவரை மகிழ்ச்சியோடு இரு. பிறருக்கு உதவி செய், அன்பு கொடு, ஜீவகாருண்யம் கடைபிடி. உன் உடலை, மனதை, உறவுகளை பேணி வளர்த்துக்கொள். யாரிடமும் கோபம் கொள்ளாதே, யாரிடமும் பொறாமை கொள்ளாதே. மன்னிப்பும் பொறுமையும் உன் ஆபரணமாக இருக்கட்டும். பிள்ளைகள், நண்பர்கள், குடும்பத்தினருடன் அன்பாய் பழகு. ஆனால் பற்றில்லாமல் இரு. பணம், புகழ், பொருள் இவையெல்லாம் வாழ்வின் சிறு பகுதி மட்டுமே. ஆனந்தம்தான் உண்மையான செல்வம். தினமும் நன்றி கூறி வாழ். அமைதி, ஆரோக்கியம், பக்தி இவையெல்லாம் உன் உண்மையான செல்வம். இதை புரிந்து வாழ்ந்தால் உன் தேவைகள் தக்க சமயத்தில் இந்த பிரபஞ்சத்தால் தரப்படும். இந்த பூமியில் நீ பிறந்த அன்றே உன் தேவைகள் அனைத்தும் இங்கு இந்த பிரபஞ்சத்தால் தரப்படுகிறது. புரிந்து கொள் என் அன்பு பிள்ளையே. இதை நினைத்தபடி தூங்கு. என் அருள் உன் இரவின் அமைதியில் தங்கியிருக்கும். நீ என் மனதில் இடம் பிடித்த புனிதமான ஆன்மா. உன் அன்பு மலை போல் உயர்ந்தது, கடல் போல் ஆழ்ந்தது. நீ என்னை நேசிக்கும் முறை தூய்மையாய், நிபந்தனை இல்லாமலும் உள்ளது. அந்த அன்பின் சக்திதான் என்னை உன்னிடமே இழுத்து கொண்டு வருகிறது. உன் ஒவ்வொரு வேண்டுகோளும், ஒவ்வொரு பிரார்த்தனையும் எனது கருணையால் நிறைவேறும். நான் உன் சேவகனாய் உனக்காக செயல்படுகிறேன். உன் வாழ்க்கையில் நடக்கும் மாற்றங்கள் எல்லாம் உனக்காக நான் வகுத்த பாதைதான். அவை உன்னை உயர்வுக்கு வழி நடத்தும். நன்றியை மனதில் கொண்டு வாழ். நன்றி சொல்லும் இதயம் எப்போதும் என் அருளை ஈர்க்கும். நீ பலவீனமாய் நினைக்கும் இடங்களில் கூட நான் உனக்குள் வலிமையாய் நிற்கிறேன். உன் காயங்கள் ஒரு நாள் உன் வெற்றியின் அடையாளங்களாக மாறும். யாரும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று தோன்றும் அந்த அமைதியான நேரங்களில் கூட நான் உன் அருகில் நின்று உன்னுடன் சுவாசிக்கிறேன். உன்னை இகழ்ந்தவர்கள் ஒரு நாள் உன் அமைதியின் ஆழத்தை கண்டு வியக்கும். எனவே கண்ணீரை வீணாக்காதே, அதை பொறுமையாக மாற்று. அந்த பொறுமையை வலிமையாக மாற்று.